வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த காணொளியில பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே டிபார்ட்மெண்ட் நம்ம குடுக்குற ஒரு ஃபெசிலிட்டின்னு சொல்றத விட நம்மளுடைய உரிமைய நம்ம கேட்டு வாங்குறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சப்போஸ் இப்போ நம்ம ட்ரெயின்ல டிராவல் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம டிராவல் பண்ற டைம் ஃபுல்லாவே ரயில்வே டிபார்ட்மெண்ட் கேர்ல தான் நம்ம இருக்க போறோம். அப்படி டிராவல் பண்ணும்போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு குறிப்பா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ சீட் ரிசர்வ் பண்ணியிருப்போம். அந்த சீட்ல வேற யாராவது உட்காந்துட்டு இருப்பாங்க, படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம வாக்குவாதம்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? அது மட்டும் இல்லாம குட்டி குட்டி வியாபாரிங்கள்லாம் நம்ம ட்ரெயின் டிராவல் பண்ணும்போது அவங்களும் வருவாங்க. அவங்களால நமக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ, இல்ல நம்ம கோச்ல ஏதாவது திருட்டோ, இல்ல நம்ம ஜாமானே எதுவும் திருடு போயிருச்சுனாலோ, எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பண்றது? அப்படிங்கறது தான் இந்த காணொளியில ஃபுல்லா நம்ம விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே சேர்த்து பக்கத்துல இருக்கிற பெல்ல டங்குன்னு ஒரு அமுக்கிங்க. அப்பதான் அடுத்தடுத்து நாங்க போடுற காணொளி உங்களுக்கு தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். சரி, இப்போ நம்ம ட்ரெயின்ல டிராவல் பண்றோம். இப்போ நமக்கு ஏதாவது பிரச்சனை நேரிடுது. நம்ம சீட்ல வேற யாராவது உட்காந்துருக்காங்க, இல்ல மூன்றாம் பாலினத்தவர்களால நமக்கு ஏதாவது பணம் கேட்டோ, இல்ல வேற ஏதாவது தொந்தரவு பண்றாங்க அப்படின்னா, நம்ம கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ரெண்டே வழிதான். ஒன்னு டிடி கிட்டயோ இல்ல ஆர்பிஎஃப்டியோ போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். சப்போஸ் மேக்சிமம் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா டிடியை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஒருவேளை நம்ம இப்போ சிங்கிளா டிராவல் பண்றோம், அப்ப அந்த பிரச்சனை நடந்த இடத்துக்கிட்ட நம்ம ஜாமானெல்லாம் விட்டுட்டு நம்ம போய் டிடிஓ இல்லை ஆர்பிஎஃப் போய் தேடிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதுக்கு தான் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டும் ரயில்வே மினிஸ்ட்ரி அதுவும் இல்லாம இந்தியன் கவர்மெண்ட் 3 பேரும் சேர்ந்து ரயில் மதத் அப்படின்னு ஒரு வெப்சைட் ஓபன் பண்ணியிருக்காங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரயில் மதத் அப்படின்னு ஒரு வெப்சைட் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில் கம்ப்ளைண்ட், ட்ரெயின் கம்ப்ளைண்ட், ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட், ஃப்ரிட் அண்ட் பார்சல் என்கொயரி, ட்ராக் யுவர் கன்சர்ன், சஜஷன் அப்படின்னு நிறைய இருக்கும். அதில் இப்போ நம்ம வந்து ஸ்டேஷனை பற்றி நம்ம அங்கே ஏதாவது திருடு போயிடுச்சுனாலோ இதில் நீங்கள் கண்டிப்பாக அந்த கம்ப்ளைண்ட் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். முக்கியமாக நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது தான் நிறைய இன்னல்களுக்கு நம்ம ஆளாகிறோம். அதில் நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறதுங்கிறதுக்கு தான் இந்த ட்ரெயின் கம்ப்ளைண்ட். அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா அதில் கேட்குற சில கேள்விகளை நீங்கள் ஃபில்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்தின் 1 ஹவரில் உங்களுடைய கம்ப்ளைண்ட்டுக்கு உங்களுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைச்சிருங்க. சரி, இந்த வெப்சைட்டில் சில கேள்விகள்லாம் கேட்பாங்கன்னு கூட சொல்லியிருந்தேன் இல்லையா? அது எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்றத கொஞ்சம் பார்த்துடலாம் வாங்க. அந்த ட்ரெயின் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற காலம் ஓப்பன் பண்ணோடையுமே அடுத்த ஒரு சாப்டருக்கு அது போயிடும். அதாவது கம்ப்ளைண்ட் டீட்டெயில் அப்படின்னு இருக்கும். அதில் ஸ்டார்டிங்லேயே உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிடுங்க. அடுத்து கெட் ஓடிபி அப்படின்னு அடுத்த ஆப்ஷன் இருக்கும். அதில் அந்த கெட் ஓடிபியை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து ஜேர்னி டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது ஒரு ஆரோ மார்க் மாதிரி இருக்கும். அந்த ஆரோ மார்க்கை தட்டினீங்கன்னா பிஎன்ஆர்னு ஒன்று இருக்கும், பேசஞ்சர் நம்பர் ரெக்கார்ட். இன்னொன்று யூடிஎஸ்ன்னு இருக்கும், அன்ரிசர்வ்டு டிக்கெட் சர்வீஸ். அதாவது ஓப்பன் டிக்கெட் எடுத்துக்கிட்டு நம்ம டிராவல் பண்ணுறவங்க இப்போ நம்ம பிஎன்ஆர் ஆப்ஷனை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து இப்போ நம்மளுடைய இன்சிடென்ட் என்ன மாதிரி அப்படிங்கிறத அதில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனையும் மெடிக்கல் அசிஸ்டன்ட். அதாவது இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறோம், அப்போ நமக்கு ஏதாவது உடம்பு முடியாமலோ இல்லை நம்மளை உறவினர்களுக்கு ஏதோ உடம்பு முடியாமல் நம்ம ட்ரெயின் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், அப்போ டாக்டரோட ஃபெசிலிட்டிஸ் நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதில் போய் கிளிக் பண்ணணும். அடுத்து செக்யூரிட்டி. இப்போது நம்ம ட்ராவல் பண்ணுறோம், நம்ம சீட்டில் யாராவது உட்காந்துருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நம்மளா யாராவது தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அடுத்து செக்யூரிட்டி பர்பஸ், அதனால் 2வது காலம். அடுத்து திக்வியாங்கன் ஃபெசிலிட்டிஸ். அதுக்கு அடுத்த காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸ் ஃபார் உமன் வித் ஸ்பெஷல் நீட்ஸ். இப்போ சில லேடிஸ் மட்டும் இப்ப டிராவல் பண்றாங்க, அப்ப அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு லேடிஸ் ரயில்வே எம்ப்ளாயி மட்டும் அங்க வருவாங்க. அதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் நீட்ஸ் அப்படின்னு. அதுக்கு அடுத்து எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட், கோச் அண்ட் கிளீனர்ஸ், பஞ்சுவாலிட்டி, வாட்டர் அவைலபிலிட்டி, கோச் மெயின்டெனன்ஸ், கேட்டரிங் அண்ட் வெண்டரிங் சர்வீஸ் அப்படின்ட்டு நிறைய இருக்கும். அதுல நம்மளுடைய எது கோரிக்கையோ அதுல நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செக்யூரிட்டி பர்பஸ் அப்படிங்கிறதுனால நம்ம செக்யூரிட்டியில கிளிக் பண்ணிக்கிறோம். இப்போ செக்யூரிட்டியை நம்ம கிளிக் பண்ணோம், அதில் சப்காலமாக நிறையா வருங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூடிசிங் அண்ட் மிஸ்பிஹேவியர், ரேப் அப்படின்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்த காலம் தெஃப்ட் ஆஃப் பேசஞ்சர் பிலாங்கிங் அண்ட் ஸ்நாச்சிங். அதாவது செயின் ஸ்நாச்சிங் ஏதாவது நடந்துருச்சுன்னா அது 2வது. அன்ஆத்தரைஸ்டு பர்சன் இன் லேடிஸ் டிசபிள் கோச், எஸ்எல்ஆர், ரிசர்வ் கோச் அப்படின்னு இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சீட்டில் இன்னொருத்தவங்க உட்காந்துக்கிறது, அது குறிப்பாக இன்னும் சொல்லணும்னா எஸ்எல்ஆர் கோச்சில் ரிசர்வ்டு ஃபார் லேடிஸ்ன்னு இருக்கும். அதில் லேடிஸை தவிர வேற யாராவது ஆம்பளைங்கெல்லாம் ஏறிட்டாங்கன்னா அதை அவங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டியை யூஸ்
யூஸ் பண்ணி அவங்க கம்ப்ளைண்ட் தெரிவிச்சாங்கன்னா அவங்கள வெளியேற்றிடுவாங்க. அதுக்கு அடுத்து ஹராஸ்மெண்ட் அண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் பை த செக்யூரிட்டி பர்சன் ரயில்வே பர்சனல் அப்படின்னு இருக்கும். அதாவது இதுல இந்த ரயில்வே பர்சன் யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு இதுக்காக எக்ஸ்ட்ரா காசோ இல்ல வேற ஏதாவது தின்பண்டமாவோ ஏதாவது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா கண்டிப்பா இதுல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நான் தலைப்பிலேயே சொன்னோம் இல்லையா, இந்த 3ஆம் பாலினத்தவர், அது இல்லாம அந்த சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் அதை விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்க, அது இல்லாம கையேந்திரவங்க, அவங்களால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா இதுல நீங்க கண்டிப்பா இந்த காலமா நீங்க செலக்ட் பண்ணணும். அடுத்த காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா லக்கேஜ் லெஃப்ட் பிஹைண்ட் ஆர் அன்கிளைம்டு சஸ்பெக்டட் ஆர்டிகல்ஸ். அதாவது ஏதாவது உங்க சீட்டுக்கு கீழே வேற ஏதாவது ஒரு பொருள் ஏதோ ஒண்ணு கிடக்குது, அது மட்டும் இல்லாம உங்க பொருள் ஏதாவது பக்கத்து கோச்சிலயோ இல்ல வெளியிலயோ எங்கேயோ மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா இந்த இதுல நீங்க காலமா சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பேசஞ்சர் மிஸ்ஸிங் அண்ட் நாட் ரெஸ்பாண்டிங் கால். சப்போஸ் இப்ப நம்மளோட கூட வந்துகிட்டு இருந்திருப்பாங்க, அவங்க வழி தவறி பக்கத்து ஸ்டேஷன்லயோ இல்ல வேற எங்கேயோ இறங்கி இருந்திருக்கலாம், அவங்களுக்கு நம்ம கால் பண்ணி பார்க்கும்போது அவங்க கால் அட்டன் பண்ணலன்னா நீங்க இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி அவங்கள காண்டாக்ட் பண்ண ரயில்வே டிபார்ட்மெண்ட் உங்களுக்காக உதவும். அடுத்த காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், ஆல்கஹால், நார்கோட்டிக் அப்படின்னு இருக்கும். அதாவது கோச்சுக்குள்ள ஸ்மோக்கிங் பண்றாங்களோ இல்ல தரக்கடிச்சிட்டு இருக்காங்களோ அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த காலமை சூஸ் பண்ணி அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணா உங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட் அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு தருவாங்க. அதுக்கு அடுத்த காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா டக்கேத்தி, ராபரி, மர்டர், ரியாட் அப்படின்னு இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏதாவது கொலைக்கலை நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த காலமை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து குவாரிலி, ஹர்ஸ்லிங், ரன் ஓவர், பேசஞ்சர் ஃபால் டவுன். சப்போஸ் யாரோ ஒரு பேசஞ்சர் கீழ் விழுந்துடுறாரு அப்படின்னா இந்த காலமை சூஸ் பண்ணி நீங்க அவங்களுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிவிச்சா கண்டிப்பா அவங்களுக்கு உதவுறதுக்கு டிபார்ட்மெண்ட் உடனே உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கு அடுத்த காலம் அதர்ஸ். மேக்சிமம் கம்ப்ளைண்ட் இதுக்கு மேல உள்ள எல்லாமே வந்துரும். அதுலயும் உங்களுக்கு புரியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அதர்ஸை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த காலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்சிடென்ட் டேட். என்னைக்கு நம்ம டிராவல் பண்றோமோ அதுவும் அந்த சம்பவம் எப்ப நடக்குதோ அந்த டேட்டு அந்த டைமை அதில் மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கு அடுத்த காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்லோட் ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் பயப்படவே வேணாங்க. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு நடந்த அந்த இன்சிடெண்ட்டை அப்படியே ஒரு சின்ன ஃபோட்டோ எடுத்து அதில் அப்லோட் பண்ணிடணும். சப்போஸ் அது உங்களால் முடியல அப்படின்னா அந்த கோச்சோட ஃபோட்டோவை மட்டும் எடுத்து அதில் அப்லோட் பண்ணீங்கனாலே போதுமானது. அடுத்த காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் டிஸ்கிரிப்ஷன். சப்போஸ் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும்னா கண்டிப்பா நீங்க தமிழ்லயே அந்த டிஸ்கிரிப்ஷனை ஏதோ ஒன்று சின்னதா என்ன எழுதி விட்டீங்கனாலே போதுமானது. அதுக்கடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிடும். ரெஜிஸ்டர் ஆன உடனே ரயில்வே டிபார்ட்மெண்ட் மூலமா உங்களுக்கு ஒரு கால் வரும். அந்த காலில் நீங்க இங்கே நடந்த சம்பவத்தை கம்ப்ளைண்ட்டாக நீங்கள் சொன்னீங்கன்னா வித்தின் 1 ஹவரில் உங்களுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைச்சிரும். ஏன்னா உங்களுடைய கம்ப்ளைண்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ரெஜிஸ்டர்ட் ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டாகவும் நான் கேட்டுக்கிறேன். சப்போஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரையும் உங்கள் சீட்டை விட்டு நீங்கள் எங்கேயும் வெளியில் போயிடாதீங்க. ஏன்னா உங்களை தேடி உங்களுடைய பிஎன்ஆர் நம்பரை தேடி ஆர்பிஎஃப்ஓ இல்லை பக்கத்தில் இருக்கிற டிடிஓ இல்லை வேற யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த இடத்துக்கிட்ட வந்து உங்களை பார்ப்பாங்க. அதுக்காக நீங்கள் அந்த சீட்டை விட்டு தனியாவோ இல்லை வேற எங்கேயாவது போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமாயிரும். ஸோ பக்கத்திலேயே இருங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது ஒன்னே ஒன்று தான். போகும்போது ஒரு லைக் பட்டனை ஒரு டங்குன்னு ஒரு அமுக்கி விட்டு போங்க. அடுத்த காணொளியில இன்னும் ஒரு சிறப்பான செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம், தமிழ் வாழ்க.